வணக்கம் நண்பர்களே, நம்ம JS ரெஃப்ரிஜரேஷன்லேருந்து உங்கள் ஸ்டாலின். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய மெக்கானிக் போறாங்க, ஏன்னா வீட்டுக்கு போறோம், கம்ப்ளைண்ட் பார்க்குறோம். வளர்ந்து வர டெக்னீஷியன்களுக்காக தான் இந்த வீடியோ. இது என்ன கேட்டிங்களா, ஏன்னா நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பார்க்குறோம். ஃப்ரிட்ஜு லைட்லாம் எரியுதுண்ணே, ஆனால் கூலிங் வரலை, என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. பட்டு கம்ப்ரஸரை தொட்டு பார்க்கும்போது கம்ப்ரஸர் ஓடலை, கம்ப்ரஸர்லாம் என்னென்ன ஃபால்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன கேட்டிங்களா, ரிலே போயிருக்குதா, ரிலே OLB இது ரெண்டும் போயிருக்குதா பார்க்கணும். இந்த ரிலே போயிருக்குது எப்படி செக் பண்ணுது அது தெரியல நிறைய டெக்னீஷியன்களுக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ. கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை இருக்குது. இப்போ நம்ம ரிலே செக் பண்ண போகிறோம். ரிலே ஃபால்ட்டாக இருந்த ரிலே வச்சு செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாமீட்டரில் பஷர் மோடில் வைக்கணும், அதாவது கண்டினியூட்டி மோடில் வச்சு நம்ம செக் பண்ணணும். ஓகேவா, இந்த சவுண்டு வருது இல்லையா, இதான் கண்டினியூட்டி மோடும்பாங்க. இதில் வச்சுட்டு இப்போ ஒரு ரிலே செக் பண்ண போகிறேன். இது ஆக்சுவலி இது ஃபால்ட்டான ரிலே. இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படி ஆட்டி பார்த்தீங்க ஆடுது அப்படின்னா அந்த ரிலே ஃபால்ட்டான ரிலே. ஸோ இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேன். ஆனால் செக் பண்ணுறது எப்படி செக் பண்ணணும்னா, ரிலேயோட பின்னாடி இந்த 2 பின் இருக்கு இல்லையா, 2 ஹோல், அதில் வச்சுட்டு கிளாமீட்டரோட 2ஐயும் எடுத்து இப்படி வச்சிங்க உள்ளே வைக்கணும். வைக்கும்போது கண்டினியூட்டி வரணும். அப்படி வரல அப்படின்னா அந்த ரிலே ஃபால்ட்டான ரிலே. ஓகேவா, இந்த ரிலே ஃபால்ட்டான ரிலே, அதனால தான் கண்டினியூட்டி வரல. இப்போ ஒரு புது ரிலே எடுத்து செக் பண்ண போகிறேன். அது எப்படி கண்டினியூட்டி வருதா இல்லையான்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு புது ரிலே எப்படி செக் பண்ணுறேன்னு காமிக்க போகிறேன். ஸோ இது இப்போ புது ரிலே. ஓகேவா, இது புது ரிலே. பாக்ஸ்லேருந்து இப்போ பிரித்தேன். ஓகேவா, இதான் பாக்ஸ்லேருந்து பிரித்தேன், புது ரிலே தான். இப்போ இது செக் பண்ண போகிறேன். அதே கண்டினியூட்டி மோடில் தான் இருக்குது. கண்டினியூட்டி மோடில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு சவுண்டு வருது இல்லையா, கண்டினியூட்டி சவுண்டு. அப்படி கண்டினியூட்டி சவுண்டு வருது அப்படின்னா அந்த ரிலே நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா, இதே ஃபால்ட்டான ரிலேயில் வைக்கிறேன் பாருங்கள், கண்டினியூட்டி சவுண்டு வராது. இது ஃபால்ட்டான ரிலே. பாருங்கள், சவுண்டு வரல. ஸோ இந்த ரிலே ஃபால்ட் ஆச்சு. இதை ஆட்டி பார்த்தாவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஆட்டி பார்த்தீங்கன்னா ஆடும். ஸோ இந்த ரிலே போயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ரிலே ஆட்டினீங்கன்னா சவுண்டு வராது. அப்போ இந்த ரிலே நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். ஆனால் நீங்கள் செக் பண்ணுறது இந்த கண்டினியூட்டி மோடில் வச்சு தான், இந்த ஹோலில் வச்சு நீங்கள் செக் பண்ணணும். ரெண்டையும் இப்படி வச்சு செக் பண்ணீங்க அப்படின்னா இந்த கண்டினியூட்டி வரணும். வந்துச்சுன்னா ரிலே நல்லா இருக்குன்னு அர்த்தம். அடுத்து நம்ம இப்போ சாம்சங்கோட ரிலே எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஓகே, ரிலே OLP இது இந்த டைப் சாம்சங் மாடலுக்கு வரும். ஓகேவா, அதே கண்டினியூட்டி மோடில் தான் வச்சுட்டு இந்த 2 பின்னு இருக்கு இல்லையா, 3 பின்னு இருக்குது. இது OLPக்குள்ளது. இந்த கீழே உள்ள 2 பின்னு தான் ரிலேக்குள்ளது. ஸோ இது ரெண்டுலேயும் வைக்கும்போது சவுண்டு வருது இல்லையா. ஸோ இப்படி வச்சிங்க அப்படின்னா கண்டினியூட்டி மோடில் சவுண்டு வருது அப்படின்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா, OLP எப்படி செக் பண்ணுறதுன்னு பாருங்கள். OLP ஒன்றும் இல்லை, அதே தான். மேலே உள்ள பின்னுக்கும் அப்படியே பின்னாடி இப்படி இந்த சைடு திருப்பினீங்கன்னா மேலே இந்த பின் இருக்குல்லையா, இதில் வைக்கணும். கண்டினியூட்டி வருது, அதனால OLP இது நல்லா இருக்கு. ஓகேவா, இது சாம்சங் ரிலே OLP. இது காத்ரேஜில் இது ஒரு டைப் ஆஃப் ரிலே. இந்த மாதிரி மாடல் ரிலேவும் வரும், அதனால தான் இதை காட்டுறோம் உங்களுக்கு. இந்த ரிலேவும் சேம் மாடல் இதில் மெத்தட்லேயே கண்டினியூட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் பின் ரிலே, ஒரு பின்னு மட்டும்தான் இருக்கும். இது 2 பின் ரிலே. த்ரீ பின் ரிலே, 3 பின் இருக்கும் பாருங்கள். ஸ்டார்டிங் கெப்பாசிட்டரில் வரும். இது 4 பின் ரிலே சொல்லுவாங்க. த்ரீ பின்னில் இது ஒரு மாடலான ரிலே. இது அதான் காத்ரேஜில் வர ரிலே. இதுவும் காத்ரேஜில் ஒரு டைப் ஆஃப் ரிலே. இது சாம்சங் ரிலே.
இது ஓவர்லோட் ப்ராடக்ட் சொல்லுவாங்க, ஓஎல்பி சொல்லுவாங்க. இதுவும் காத்ரேஜில் இருக்குது. நம்மக்கிட்ட இந்த மாதிரி எல்லா பொருளுமே கிடைக்கும், எல்லா மாடல் ரிலேவும் கிடைக்கும். சிங்கிள் பின் எல்லா மாடல் கம்பெனி பிராண்டட் ரிலேவும் நம்மக்கிட்ட இருக்கும். எதாவது தேவைப்படுதுன்னா நீங்கள் என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் 9841009535 இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் எங்கே இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு நிறைய எடுக்கும்போது நான் டிரான்ஸ்போர்ட்டில் கூட உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவேன். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கட்ட உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.